Hello everyone, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிடி கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு அன்பான வேண்டுகோள் எல்லாத்துக்குமே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபியூச்சர் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நீங்க தவறாம பார்க்கலாம். இந்த கப்ல 2.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துர்க்கேன். வீட்ல ப்ரிப்பேர் பண்ண அரிசி மாவு. அதுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன். வெல்லம் இதில் 400 கிராம் வெல்லம் நான் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் நான் எடுத்திருக்கேன் தேங்காயை ஃப்ரை பண்ணுறதுக்காக. 1 கப் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி பல்லாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேங்காயை ஃப்ரை பண்ணிடலாம். நான் ஒரு பேனில் எடுத்து வச்சுருக்க பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம தேங்காயை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு நல்லாவே ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு ஸ்மெல் வரும் தேங்காயிலேருந்து. இது மாதிரி ஃப்ரை ஆகணும். நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை பாகு பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துருந்த கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நான் பாகு செஞ்சுக்க போகிறேன். இப்போ நம்ம பாகு காய்ச்சினதுக்கப்புறமா அதில் 3/4 கப் அளவுக்கு நமக்கு பாகு ரெடி ஆகிடும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு இருக்கணும். இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காவை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ தேங்காய் அந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா. ஒரு 4 ஏலக்காய் நான் நல்லா தட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் பொடி சேர்த்துறதுனால பொடி சேர்த்துக்கலாம். இந்த 3/4 கப் வெள்ளை பாகு நமக்கு ரெடியாக இருக்குது. இதை நம்ம இனி மிக்ஸ் பண்ணிடலாம். எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு கூட நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய், ஏலக்காய், அப்புறம் வெள்ளை பாகு கலந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கையில் பிசைஞ்சு எடுத்துடலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அப்போ தான் எல்லா மாவும் சேர்ந்து நமக்கு பிசைய முடியும். கீழே இருக்கிறதெல்லாம் சேர்த்து இப்போ நான் கையில் பிசைஞ்சு நான் மாவை எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை இனி நம்ம கொழுக்கட்டை பண்ணிடலாம். கையில் லேசாக நெய் இல்லை வெண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சிடலாம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அதை பிடிக்கிற அளவுக்கு வச்சுட்டு அது ஒரு 2 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்க கொழுக்கட்டையை வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் கொழுக்கட்டையை. வச்சுட்டோம். இனி ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பேலன்ஸ் இருக்க கொழுக்கட்டையும் அதில் வச்சுட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸில் நம்ம எடுத்துடலாம். கொழுக்கட்டை வெந்ததை பொறுத்து நம்ம எடுத்துடலாம். ஸோ கொழுக்கட்டை நமக்கு வெந்துருச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.